ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன கீர்த்தனோட நம்மளோட செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராதா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवरदारी जय गोपी जनवल्लभ गिरिवरदारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय श्रील प्रभुपाद की जय। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वगतान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. நம்மளோட இந்த லெவல் 1ஓட 18 டேஸோட கிளாஸஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துடலாம். ஒரு நாளைக்கும் நமக்கு வந்து ஒரு சாப்டர் பார்க்க போறோம். பகவத்கீதை வந்து பகவானோட கீதை பாடின பாடல் தான் வந்து பகவத்கீதை. இதோட இன்ட்ரோடக்ஷன் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுல வந்து பிசி 3137 வருடங்களுக்கு முன்னாடி பேசப்பட்டதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு பகவத்கீதை. இதுல 700 ஸ்லோகங்கள் இருக்கு. பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இது மகாபாரதத்துல இருந்து 25வது அத்தியாயத்துல இருந்து 44வது அத்தியாயம் வரைக்கும் இருக்கிற அந்த சாப்டர் தான் வந்து பகவத்கீதை. அதுல 700 ஸ்லோகஸ் நம்ம பார்த்தோம். இதுல மேக்சிமம் வந்து கிருஷ்ணா வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து ரிலீஜியஸ் புக் கிடையாது. பகவத்கீதை வந்து ரிலீஜியஸ் புக் கிடையாது. திஸ் இஸ் த மேனுவல் ஆஃப் லைஃப். நம்மளோட வாழ்க்கையில நம்ம பாக்குற அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், நிறைய துன்பங்களுக்கு சரியான தீர்வு வந்து நம்மளோட பகவத்கீதையில கிடைக்கும். பிராக்டிக்கலா நம்ம வந்து எப்படி ஒரு ப்ராப்ளத்தை வந்து அணுகிறது அப்படின்றத இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ஒரு சாப்டர் பார்க்க போறோம். சில சமயம் மேக்சிமம் நம்ம 1 ஹவர்க்குள்ள முடிச்சிடுவோம். சில சமயம் மேபி அந்த ஸ்லோகாஸ் அதிகமா இருந்துச்சுன்னா 1.5 ஹவர்ஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. தினமும் நமக்கு வந்து செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சாப்டர் பத்தின ஒரு 5 to 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ தட் நம்ம வந்து கொஞ்சம் நம்மளே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நம்ம அந்த இது வச்சிருக்கோம். உங்களுக்கு தினமும் காலையில ரிமைண்டர் இருக்கும். ஈவினிங் 1 ஹவருக்கு முன்னாடி நமக்கு வந்து அது ரிலேட்டடான கண்டென்ட் நம்மளோட இந்த நம்ம பிபிடி பண்றோம் இல்லைங்களா, இந்த பிபிடி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க.
இதோட இன்னொரு முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு நம்ம படிக்கிறோமோ அது அப்படியே உங்களுக்கு வந்து டெஸ்ட் மாதிரி இருக்கும். அதுல எப்படின்னாக்கா உங்களுக்கு எம்சிக்யூஸ் மாதிரி இருக்கும். ஒரு சாப்டருக்கும் மேபி ஒரு 5 to 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது இன்னொரு பிளாட்ஃபார்ம். மேபி பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இல்லன்னா நானே கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல போயிட்டு நம்ம லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கணும். கிரியேட் பண்ணிட்டு லெவல் 1 அதுல நெறைய லெவல்ஸ் இருக்கு. லெவல் 1 தமிழ் அந்த 18 டேஸோட அத கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு என்ரோல் த கோர்ஸ் வரும். அப்ப அதுல நீங்க போய் அத என்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி டே நம்ம செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹார்ட்லி இட் வில் டேக் 10 மினிட்ஸ். அத நீங்க ஸ்பெண்ட் பண்ணி நீங்க ஜஸ்ட் ஒரு ஒரு நாள் முடிய அந்த சாப்டர் நீங்க சைட் பை சைட் பண்ணிட்டே வந்துட்டீங்கன்னா, கடைசியா உங்களுக்கு பலு இருக்காது. ஸோ கண்டிப்பா இது ஒரு 10 மினிட்ஸ் தான் எடுக்கும். ஸோ அந்த 18 டேஸ் நீங்க சைமல்டேனியஸ்ல முடிச்சிட்டீங்கனாலும் பரவால்ல. அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் பண்ண முடியலன்னா 2, 3 டேஸ் கம்பைல் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இந்த 18 டேஸ் நம்மளோட கோர்ஸும் முடியும். உங்களோட அந்த டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். அதையும் முடிச்சுட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். அத வச்சுட்டு நம்ம அடுத்த லெவல் 2ல போலாம். 700 ஸ்லோகங்கள வந்து 18 நாள்ல அதுவும் 1 ஹார்ல படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் இதோட எசன்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் லெவல் 1ல நம்ம பார்க்க போறோம். லெவல் 2ல வந்து நமக்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டா படிப்போம். லெவல் 2 வந்து இந்த செஷன் முடியிற சமயத்துல வந்து அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன டிஃபிகல்டீஸ் இல்ல ஏதாச்சும் உங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னாலும் நாங்க இருக்கோம். பாலாஜி பிரபுஜி இருக்காங்க. பிளஸ் சிவனார் பிரபுஜி இருக்காங்க. அந்த குரூப்ல நாங்க இருக்கோம். நீங்க எப்ப வேணா நீங்க வந்து எங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். செஷனோட உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு கேட்கலாம். இல்லன்னா நோட் டவுன் பண்ணிட்டு லாஸ்ட்ல இது பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து ஒரு லேர்னர்ஸ் தான். நானுமே இதுல வந்து லேர்னர்ஸ் தான். ஸோ எனக்கு என்னவோ தெரியுமோ அத வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படி இல்லன்னா எங்களுக்கு மேல அட்மின்லாம் இருக்காங்க. மாதாஜிஸ்லாம் இருக்காங்க. அவங்களோட மெர்சியால தான் நம்ம இந்த இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க மூலமா கொஸ்டின்ஸ் கேட்டு இப்போ உங்களுக்கு டவுட் எங்களால கிளியர் பண்ண முடியலன்னா அவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு தேவையான கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த 18 டேஸ் ட்ரஸ்ட் மீ நம்ம வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண போறோம். ஒன்லி 1 ஹவர் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போறோம். பட் ரியலி இட் இஸ் கோயிங் டு டிரான்ஸ்ஃபார்ம் அவர் லைஃப். அதனால இந்த 18 நாள் கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஒண்ணா இந்த 18 நாள் கோர்ஸ வந்து 1 ஹவர் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஒரு சங்கல்பம் எடுத்துக்குவோம். எல்லாரும் வந்து அ இன்னும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல போணும். நம்ம சாஸ்திரம்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம சில சமயம் நம்மளுக்கு வந்து கரெக்ட்டான சொல்யூஷன்ஸ் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. அதுதான் அப்படியே நம்ம அர்ஜுனர் எப்படி கஷ்டப்படுறாரு, அதுக்கு கிருஷ்ணர் எப்படி ஹெல்ப் பண்றார். நம்ம இந்த ப்ராப்ளத்துல இருந்து எப்படி நம்ம வெளியில வரணும் அப்படின்றத வந்து பகவத்கீதை மூலமா நம்ம படிக்க போறோம். நெறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த லெவல் 1ல நம்ம குயிக்கா வந்து அ அதோட ஒரு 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 சூப்பர்ஃபிஷியலா என்ன நமக்கு தேவையோ அத வந்து நம்ம இதுல பார்த்துட்டு போறோம். நம்ம என்ன ஒரு செயல் பண்றதா இருந்தாலும் 5 முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம அதுல வந்து பார்ப்போம். அதோட சப்ஜெக்ட் என்ன? இப்ப நம்ம இந்த 18 டேஸ் கோர்ஸ் எடுக்க போறோம். இதோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத பார்ப்போம். சம்பந்தம். இத ஏன் நான் படிக்கணும்? இத படிக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ்? சம்பந்தம் பத்தி பார்ப்போம். அத நான் எப்படி அடையணும்? அப்படின்றது 3வது விஷயம். இத நான் படிக்கிறதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? இத படிக்க எனக்கு தகுதி இருக்கா? இந்த 5 விஷயம் பார்ப்போம். திருப்பி நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயத்த நம்ம படிக்கும்போது எதுக்கு அது அது என்ன விஷயம்? எத எத பத்தினது? அத ஏன் நான் படிக்கணும்? அத படிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா? அதோட அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? அதோட பலன் என்ன? அப்படின்றத பார்ப்போம் நம்ம. சோ இந்த பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா, 5 முக்கியமான விஷயங்கள் தான் நமக்கு வந்து மெயினா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஈஸ்வர, ஜீவ, பிரகிருதி, காலம், கர்மம். ஈஸ்வர அப்படின்னாக்கா பகவான பத்தினது. ஜீவ நம்மளோட ஆத்மா. அண்ட் 3 வந்து பிரகிருதி, இயற்கை. அண்ட் காலம். காலம் வந்து நமக்கு எப்பவுமே எக்ஸிஸ்ட் ஆகுறது. லாஸ்ட்டா வந்து கர்மா. 4 விஷயங்கள் வந்து நமக்கு எப்பவுமே வந்து நித்தியமா இருக்கிறது. அத நம்ம சேஞ்சே பண்ண முடியாது. இந்த 5வதா இருக்கிற கர்மா, செயல்கள் மட்டும் தான் வந்து நமக்கு ஆ நம்ம பண்ற செயலுக்கு ஏத்த மாதிரி நம்ம அது அடுத்த பிறவில வந்து நமக்கு மாறும். நெறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம படிக்க போறோம் இந்த இதுல. ஒரு சாஸ்திரத்துல நம்ம பார்த்தோம்னா, ஒரு நம்மளோட மனித பிறவி மட்டும் 84 லேக்ஸ் பிறவிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ டிஃபரெண்ட் லெவல் ஆஃப் ஃபார்ம்ஸ்ல நம்ம வரோம். ஸோ இந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்றோமோ, அதோட கர்மாவ தான் நம்ம அடுத்த ஜென்மத்துல எடுத்துட்டு போறோம். பாவம், புண்ணியம் இது 2த்தையும் சேர்த்து தான் என்னோட அடுத்த பிறவி வந்து இருக்க போகுது அப்படின்றத பார்க்கிறோம். நெறைய ஸ்டோரீஸ் வந்து நம்ம பார்ப்போம். அது நமக்கு கிளியரா தெரியும். ஸோ பகவத்கீதை வந்து ஈஸ்வர, ஜீவ, பிரகிருதி, காலம், கர்மம். இந்த 5 விஷயங்கள பத்தி தான் நமக்கு சொல்லப் போகுது. பகவான் யாரு? ஆத்மாவாகிய நான் என்ன? இந்த இயற்கை வந்து எப்படிப்பட்டது?
காலம்னா என்ன, அது எப்படி மாறக்கூடியது, லாஸ்டா வந்து கர்மம், நாம் பண்ணக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்ற அந்த 5 விஷயத்த பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஐ ஹோப் நீங்க எல்லாரும் நம்ம நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து இந்த 18 நாள் ஒண்ணா படிப்போம்னு நெனைக்கிறேன். நீங்க அந்த அஷ்யூரன்ஸ் நமக்கு குடுக்கணும். நம்ம சாட்டர்டே, சண்டேலாம் லீவ் கிடையாது. கன்டினியூஸா 18 நாள் நம்ம படிக்கிறோம். இப்ப நம்ம கூட இருக்க இந்த 22 மெம்பர்ஸும் மொத்தமா அடுத்த லெவலுக்கு வந்து ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றத வந்து பகவான் மூலமா ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளோட செஷன. இஸ்கான் மேங்களூர் ராதாகிருஷ்ணா டெம்பிள் மூலமா உங்க எல்லாரையும் வந்து இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து வரவேற்கிறோம். பிளஸ் நீங்க இல்லைன்னா நான் எங்களோட இந்த செஷன் இருக்காது. ஸோ உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றிகள் அண்ட் நல்வரவு. இங்க பாக்குறீங்க இல்லையா? இவர் தான் வந்து இந்த அஹ், இந்த இந்த இஸ்கான் கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணவர். இவர் பேர் வந்து ஆச்சாரியா தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் தன்னுடைய 70 வயதுல வந்து இந்தியால இருந்து யுஎஸ் போய் அங்க இருந்து மக்களை வந்து கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்ல வந்து கொண்டு வந்தார். நம்மளோட இந்திய கலாச்சாரம் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். வெஸ்டர்ன் கலாச்சாரம் பத்தி தெரியும். இந்தியால நம்மளுக்கு ஆல்ரெடி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நம்மளோட கல்ச்சரே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நம்மள மவுல்ட் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா அவர் வந்து வெஸ்டர்ன்ல போயிட்டு அங்க இருக்கவங்களோட கலாச்சாரம் எல்லாமே டோட்டலி டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாருமே வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்ல கொண்டு வராரு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெரிய மிராக்கிள் தான். அது வந்து கடவுளோட அருள் இல்லைன்னா அது கண்டிப்பா நடந்திருக்காது. சோ நம்ம பிரபுபாத் வந்து யுஎஸ் போய் அங்க இருக்கவங்கள வந்து இது பண்ணாரு. அங்க வந்து ஜிப்சின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு டிசிப்ளினான ஒரு இது கிடையாது. அண்ட் ட்ரக் அடிக்ட் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் உள்ளவங்க. அவங்கள நம்மளோட கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்ல கொண்டு வர்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அது எப்படி பாசிபிள்னாக்கா கடவுளோட அருள் இல்லைன்னா அதை பண்ணவே முடியாது. ஒரு வீடு கட்டுறது கூட நம்மளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா அவர் வந்து அவரோட 10 வருட காலத்துல வந்து 108 டெம்பிள்ஸ் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. உலகளாவிய உலகம் முழுதும் வந்து அந்த டெம்பிள்ஸ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. டிஃபரெண்ட் கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் அவங்க எல்லாரையும் ஒரே மையப்புள்ளி கிருஷ்ண கான்சியஸ்ல கொண்டு வர்றது வந்து ஒரு பெரிய விஷயம். சோ இவர் தான் நம்மளோட ஸ்தாபக ஆச்சாரியார், நிறுவனர் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாத். அவரோட இது பாத்தீங்கன்னா 5 வயதிலேயே வந்து அவர் ரத யாத்திரையை வந்து பண்ணாரு. ஏன்னா ஹீஸ் ஃப்ரம் வெஸ்ட் பெங்கால். அப்ப 5 வயசுலயே வந்து அவர் வந்து ஜெகநாத் ரத யாத்திரையை வந்து கொண்டு வந்தாரு. அவரோட குரு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். அவரோட ஃப்ரெண்ட் மூலமா ஒரு தடவை வந்து அவரோட போதனைகள் கேட்கறதுக்காக போயிருந்தார் பிரபுபாத். அவருக்கு ஆக்சுவலா அந்த சுவாமிகள் அந்த இதுல எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் வந்து நேதாஜியோட மூவ்மெண்ட்ல இண்டிபெண்டன்ட் மூவ்மெண்ட்ல வந்து ஜாயின் பண்ணியிருந்தாரு. ஸோ ஆனா அவர் ஃப்ரெண்டு வந்து கம்பல் பண்ணதுனால என்ன பண்ணாரு, சரி ஓகே ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளோட இதை கேட்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பிரபுபாத் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சதுனால அவருக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜோ அந்த ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொன்னார்னா, பிரபுபாதர் வந்து நீங்க ஏன் வந்து நம்மளோட கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்டை வந்து ஃபாரின் கொண்டு போக கூடாது, வெஸ்டர்னைஸ் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்சிஸ்ட் பண்ணாரு. அத ஒரு வேத வாக்கு அவர் வந்து தனியா கூப்பிட்டோ ரொம்ப ஸ்பெசிபிக்காலாம் சொல்லல. அப்படியே பேசும்போது அவர் சொன்னாரு, நீங்க வந்து இங்கிலீஷோட ஃப்ளூயன்சி உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆம், கண்டிப்பா வந்து நீங்க வந்து இத வெஸ்டர்னைஸ் பண்ணணும் அப்டின்ட்டு. சோ அது அவரோட மனசுல இருந்துட்டே இருந்துச்சு. லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள் நம்ம பிரபுபாதோட லெக்சர் வந்து தனியா பிரபுபாதோட ஹிஸ்டரி வந்து தனியா பார்ப்போம். அவரோட ஸ்ட்ரகிள்ஸ்க்கு எல்லாம் தாண்டி வந்து அவர் வந்து அ அ ஒரு ஷிப் மூலமா இந்தியால இருந்து யுஎஸ் போய் 30 டேஸ் வந்து அந்த கடல்ல வந்து போயிருக்காரு. அந்த கடல் டிராவல்லயே வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 2 டைம்ஸ் வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதையும் மீறி வந்து அவர் வந்து அ யுஎஸ் போய் அங்க இருக்க மக்கள வந்து நம்மளோட கிருஷ்ண கான்ஷியஸ் மூவ்மெண்ட்ல கொண்டு வந்தது வந்து கண்டிப்பா வந்து கிருஷ்ணரோட அருள் இல்லாம அது வந்து கண்டிப்பா நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. சோ இதுதான் வந்து நம்ம வந்து இந்த இந்த ஒரு இதுல வந்து குயிக்கா நம்ம பாக்குறோம். நீங்க அதோ இங்க இருக்க இந்த இந்த ஷிப்ல தான் வந்து அவங்க வந்து யுஎஸ் போய் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க நீங்க இங்க பாப்பீங்க இவங்கலாம் வந்து ஜிப்சிஸ் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதே கிடையாது. ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. அவங்களோட அவங்களுக்கு என்ன தோணுதோ அத பண்ணுவாங்க. நெறைய இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்றது,
அந்த மாரி நெறைய விஷயங்கள் இருந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா, நெறைய புக்ஸ் எழுதியிருக்காரு நம்மளோட பிரபுபாத். நம்மளுக்கு வந்து பகவத்கீதையில வந்து கிட்டத்தட்ட அ இங்கிலீஷ்ல மட்டுமே வந்து 200க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கு. நமக்கு வந்து பகவத்கீதையோடது. பட் பிரபுபாத் வந்து அந்த புக்ஸ பார்த்தீங்கனாலே தெரியும். பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். உண்மையுருவில் என்ன அவர் கிருஷ்ணர் சொன்னாரோ, அத வந்து அப்படியே வந்து அவர் சொன்னதுனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ஆ இந்த புக்ஸ வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து நம்மளோட படிக்கிறது எல்லாமே வந்து பிரபுபாதோட புக்க தான் வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். ஆம் மற்ற எல்லாருமே வந்து அவங்களோட கற்பனைகள், அவங்களுக்கு என்ன தோன்றதோ அத பத்தி அவங்க நெறைய போட்டு என்ன மெயினா சொல்லணுமோ எசன்ஸ் அது இல்லாம மற்றது வந்து கலப்படமா இருக்கும். பட் அ பிரபுபாதோட புக் வந்து ஆஸ் இட் இஸ். அவர் என்ன கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ, நம்ம வந்து எப்படி நம்மள வந்து செதுக்கிக்கணும்ன்றத அவர் சொன்னதுனால, நம்ம அந்த புக்ஸ் மட்டும் தான் நம்ம இப்ப வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அ அவர் நெறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. பேக் டூ காட்ஹெட் அண்ட் சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் நெறைய எழுதியிருக்காரு. செல்ஃப் ரியலைசேஷன் எக்ஸெட்ரா. ஸோ இது வந்து இந்த இதுல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். 1965ல இருந்து 77 வரைக்கும் 12 முறை வந்து உலகம் முழுதும் வந்து போயிருக்காரு. 25 நாடுகளுக்கு போய் அவர் வந்து நாமத்த வந்து பரப்புரை செய்திருக்கிறார். நமக்கு வந்து ஒரு ஒரு 45, 50 இயர்ஸ் இல்ல இப்ப ஒரு ஒரு 25, 30லயே வந்து நம்ம சின்னதா எதுனா பண்ணா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இவர் பாருங்க 70 வயசுக்கு மேல இங்க இருந்து அங்க போய் நம்மளோட கிருஷ்ண கான்ஷியஸ் மூவ்மெண்ட்ட வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியால 16 டைம்ஸ், பிரான்ஸ்ல வந்து 6 டைம்ஸ், ஜெர்மனி 3 டைம்ஸ். அவர் மேக்ஸிமம் வந்து 25 கண்ட்ரீஸ் வந்து போய் நம்மளோட கிருஷ்ண கான்ஷியஸ் மூவ்மெண்ட்ட வந்து கொண்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம வந்து பாகிஸ்தான்ல கூட நம்மளோட கிருஷ்ண கான்ஷியஸ் கொண்டு போயிருக்காங்க. டெம்பிள்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. இது வந்து நம்மளோட அ அ திருவிக்கிரகம். ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூரோடது. அ நம்ம வந்து இந்த இஸ்கான் மேங்களூரோட பிரசிடென்ட் வந்து நம்மளோட ஹிஸ் கிரேஸ் நாம நிஷ்யதாஸ் பிரபுஜி. அ அவர் வந்து அ அ ஐஐடி முடிச்சிருக்காரு கான்பூர்ல. அவரோட தலைமையில தான் வந்து நம்ம பண்றோம். கிட்டத்தட்ட 12 மொழிகள்ல வந்து நம்ம வந்து கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஆம், நெறைய ஒரு ஐ ஐ ஐ கெஸ் ஒரு 1,00,000 மேல வந்து நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கு. 12 லாங்குவேஜ்ல வந்து நமக்கு செஷன்ஸ் எடுத்திருக்காங்க. மோர் தென் 150 டீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து அ அந்த கிளாஸஸ்லாம் நமக்கு எடுத்துட்டு இருக்காங்க. டிஃபரெண்ட் லெவல்ஸ்ல வந்து இருக்காங்க. நெறைய பேர் அட்மினா இருக்காங்க. ஹோஸ்ட்டா இருக்காங்க. நமக்கு வந்து நம்மளோட லைஃப்ல 24 ஹார்ஸுமே நமக்கு பத்தாது. நம்மளோட மொத்த இதையும் பார்க்கறதுக்கு. அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட அந்த கிருஷ்ண கான்ஷியஸ் டச்ல இருந்தோம்னா, நம்மளோட லைஃப் வந்து டிஃபரெண்ட்டா இருக்கிற அதோட மற்ற சைடும் நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஸோ அ நீங்க வந்து கண்டிப்பா அந்த 18 டேஸ் கூட நீங்க கூடவே நம்ம வந்து அத டிராவல் பண்ணணும். இப்ப ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூரோட அருளாசியோட நம்ம வந்து நம்மளோட செஷன வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டெம்பிள் வந்து இப்ப கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அத நெக்ஸ்ட் செஷன்ல வந்து நம்ம பார்க்கலாம். என்ன டெம்பிளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பத்திலாம். ம். இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூர் டெம்பிள் இஸ்கான் வந்து அந்த அட்ரஸ் குடுத்துருக்காங்க. தேங்காய் தோட்டசாலை, டோல்கேட் கத்திரி மேங்களூர். ஆ நம்மளோட நான் சொன்ன மாதிரி ஹிஸ் கிரேஸ் நாமனிஷதாஸ் பிரபுஜி பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காங்க. அவங்களோட தலைமையில தான் போயிட்டுருக்கோம். நமக்கு வந்து அவங்க வந்து எவ்ரிடே 8:00 வந்து சைத்தன்ய சரிதாமிரதம்ன்றத இங்கிலீஷ்ல எடுக்குறாங்க. மார்னிங் 8:00 வந்து நமக்கு வந்து செஷன் குடுக்குறாங்க. பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் பத்தி செஷன் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்பன்னா டைம் இருந்ததுன்னா அவரோட இது கேளுங்க. அ கட்வாங்க கட்வாங்க முனிவர்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து நம்மளோட வாழ்க்கையே வந்து மாறுமாம். அது நம்மளோட இந்த மாரி சாதுக்களோடையோ, இல்ல நம்மளோட பிரபுஜீஸோட கிளாஸ் கேட்கும்போது, அது அவங்க சொல்றதுல ஏதாவது ஒண்ணு வந்து நம்மளோட லைஃபே வந்து டோட்டலா மாத்தும். ஸோ கண்டிப்பா நீங்க எப்பயாச்சும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, இல்ல உங்களோட டைம ஃப்ரீ பண்ணிட்டு, இவங்களோட கிளாஸ் கேட்டு பாருங்க. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப அருமையா இருக்கும். அது ஒரு ஹோலிஸ்டிக் லைஃப் வந்து நமக்கு தெரியும். நம்ம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எப்படி மாறணும் அப்படின்றது. ஓகே. சோ நான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாரி பகவத்கீதை வந்து ஒரு ரிலிஜியஸ் புக் கிடையாது. நம்மளுடைய அ எவ்ரிடே நம்ம லைஃப்ல என்ன ஃபேஸ் பண்றோமோ, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நம்மளுக்கு கிடைக்கணும்னா, கண்டிப்பா வந்து பகவத்கீதையில வந்து நமக்கு கிடைக்கும். இது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காவிய வேதம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, வியாசதேவர் தான் வந்து நமக்கு வந்து பகவத்கீதைய வந்து அருளியிருக்கார். அவரு அ நெறைய உபனிஷத்துக்கள், அ ம 4 வேதங்கள் எல்லாதும் இது பண்ணியும் அவருக்கு வந்து ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லவே இல்ல.
அப்ப வந்து நாரத முனிவர் வந்து அவருக்கு வந்து சொல்றாங்க. "நீ எல்லாத்தையும் சொல்லிட்ட. ஆனா வந்து உட்பொருளான பகவான பத்தி நீ எதுவுமே சொல்லல. அதனால நீ வந்து ஆ ஆ பகவான பத்தி எழுதணும்னும்போது, அப்பதான் வந்து அவர் என்ன பண்றாரு, 4 வேதங்கள படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அதோட எசன்ஸ் தான் வந்து பகவத்கீதை. 4 வேதங்களோட எசன்ஸ் தான் வந்து பகவத்கீதை. ஆ சோ அ நம்மளோட பகவத்கீதை புக்க வந்து நெறைய பேர் வந்து அ புகழ்ந்திருக்காங்க. ஈவன் மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. அ சயின்டிஸ்ட் நெறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இத படிக்கும்போது ஒரு உத்வேகம் இருக்கும். ஆ ரியலிஸ்டிக்கான லைஃப்னா என்ன அப்படின்றது வந்து கிளியரா தெரியும்ட்டு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. சோ இங்க பார்த்தீங்கன்னா, அ எக்ஸாம்பிள்ஸ் வந்து இங்க குடுத்துருக்காங்க. ஆ கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும், புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். லைஃப் வந்து நம்ம இன்னைக்கு நீங்க நீங்க மேபி உங்களிலேயே சிலர் கிட்ட பகவத்கீதா புக் இருக்கும். அப்ப நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. இல்ல நான் என்னோட இத சொல்றேன். என்கிட்டயும் கிட்டத்தட்ட ப ப 15 வருஷத்துக்கு மேலமா புக் வச்சிருக்கேன். பட் ஸ்டில் வந்து அ அப்ப எனக்கு அவ்வளோ கிளியரா புரியல. பட் இந்த கிளாஸ்ல வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு அ ப லெவல் சேஞ்ச் பண்ணி போகும்போது, அவங்க படிக்கும்போது அந்த ஸ்லோகா சொல்லும்போது சேம் ஸ்லோகா. ஆனா நமக்கு சேம் கன்டென்ட். பட் அந்த பர்பட் பட் ஒரு தடவையும் படிக்கும்போது டிஃபரெண்ட் மீனிங்க குடுக்குது. ஒரு தடவை டீச்சர் சொல்லும்போது நான் யோசிப்பேன். அது எப்படி டிஃபரெண்ட் மீனிங் குடுக்குன்னு. பட் நம்ம பிராக்டிகலா பார்க்கும்போது, அது வந்து நமக்கு வந்து டிஃபரெண்டான மீனிங்க குடுக்குது. சோ இது வந்து நம்மளோட அ மேனுவல் ஆஃப் லைஃப். கண்டிப்பா வந்து நம்ம வந்து இத தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஆ பகவத்கீதை வந்து எதுக்கு அவர் வந்து அ உண்மை உருவில் அப்படின்னு சொல்லிக் குடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ இதுல வந்து டிசிப்ளிக் சக்சஷன் இருக்கும். அதாவது குரு, சீடர் பரம்பரை மூலமா வந்து பகவத்கீதை வந்து கத்துக்கணும். நீங்க பகவத்கீதை புக் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதுல வந்து முகவுரையில வந்து குடுத்திருப்பாங்க. அது கண்டிப்பா அந்த முகவுரை படிச்சுட்டு, முன்னுரை படிச்சுட்டு நம்ம உள்ள போனோம்னா, இன்னும் கொஞ்சம் அதாவது அந்த பகவத்கீதையோட மொத்த எசன்ஸ் என்ன அப்படின்றத குடுத்திருப்பாங்க. ஒரு 10, 15 பேஜஸ்ல. அத படிச்சுட்டு உள்ள போனோம்னா, நமக்கு நல்லா கிளியரா புரியும். எப்படி வந்து அ மொபைலுக்கு நம்ம சார்ஜ் பண்ணணும்னா, கரெக்ட்டா அந்த பிளக் பாயிண்ட்ல போட்டா தான் வந்து நமக்கு வந்து கரெக்ட்டா சார்ஜ் ஏறுமோ, அதே மாதிரி நெறைய பேர் வந்து பகவத்கீதைய பத்தி சொல்லலாம். ஆனா நம்ம குரு, சீடர் பரம்பரை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்டின்னாக்கா, நமக்கு வந்து கரெக்ட்டா அவங்க என்ன சொல்றாங்க அப்டின்றது வந்து கிளியரா தெரியும். எப்படி நம்ம நெறைய பிளேஸ்லாம் பார்த்திருப்பீங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது 10 பேர்கிட்ட இருந்து திருப்பி அவங்களுக்கு வரும்போது, அவங்க சொன்ன விஷயமே வேற மாதிரி இருக்கும். பிராக்டிகலா நம்ம பார்க்குறோம். அதனால ஆ இந்த இஸ்கான்ல வந்து நம்ம எப்படின்னாக்கா, பகவத்கீதைய வந்து குரு சீடர் பரம்பரை மூலமா பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட செஷன்ஸ் படிக்கும்போது, எப்படி இது குரு சீடர் பரம்பரை மூலமா வந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ கீதை வந்து ஒரு பரந்த புத்தகம். இட் இஸ் அ ஓப்பன் புக். பட் இட் கிவ்ஸ் டிஃபரெண்ட் மீனிங். எவ்ரிடே நம்ம பார்க்கும்போது வேற மாதிரி ஒரு ஒரு ஆ ம மீனிங்க குடுக்கும். நான் சொன்ன மாதிரி 700 ஸ்லோகா ஒரு ஸ்லோகக்கே நமக்கு வந்து 1 ஹவர் அந்த மாதிரி கூட ஆகும்ன்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் இந்த 18 டேஸ்ல நமக்கு முடிக்க முடியுமோ, அத நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா வந்து கிருஷ்ணருக்கும், அர்ஜுனனுக்கும் நடக்கிற ஒரு அ உரையாடல். அத வந்து சஞ்சயன் வந்து கேட்டுட்டு நம்ம சொல்றாரு. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. ஆ அந்த ம மகாபாரதம் வந்து எப்படி நடந்துச்சு அப்டின்னாக்கா, கௌரவர்கள், பாண்டவர்கள். பாண்டவர்கள் வந்து பாண்டவர்கள்ல வந்து துரியோதனன் வந்து ரொம்ப அ கெட்ட எண்ணத்தோட, ஒரு பொறாமை குணத்தோட, அ பாண்டவர்கள வந்து சீட் பண்ணி, அ அவங்கள வந்து நியாயமா ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு, சூதாட்டம் மூலமா, அதுவும் தான் விளையாடாம தன்னுடைய மாமன் சகுனி மூலமா, சூதாட்டம் மூலமா பாண்டவர்கள வந்து அ சீட்டிங் பண்ணி ஜெயிச்சு, அதுல அது மட்டும் இல்லாம திரௌபதிய ரொம்ப மானபங்கம் படுத்தி, அ அத எல்லாருமே அந்த சபையில இருக்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு அமைதியா மௌனமா இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சமூகம் இருக்கணுமா? அப்படின்றதுக்காக தான் வந்து மகாபாரத போர் நடந்து எல்லாருமே வந்து அழிக்கப்பட்டார்கள். ஸோ, இத பார்த்தீங்கன்னா, மகாபாரத போர் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா அம் ஜஸ்ட் நான் கிளிம்ஸ் குடுக்குறேன். ஸோ, அப்ப வந்து 10 நாள்ல 10வது நாள் போர் நடக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, அ அ அர்ஜுனன் வந்து பீஷ்மர வந்து வீழ்த்திடுறார். அப்ப பீஷ்மர் வந்து அந்த அம்பு படுக்கையில விழுந்துடுறார். அப்பதான் வந்து சஞ்சயன் என்ன சொல்றாரு, இதுக்கு மேலயும் வந்து துரியோதனோட இந்த அந்த போர் படைகள் வந்து வெல்ல போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, போர்க்களத்த விட்டு 10வது நாள் சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன பார்க்கறதுக்காக வந்துடுறாரு. திருதராஷ்டிரன் வந்து என்னன்னா, அவருக்கு தெரியும். அவர் கண் கண் குருடு அவருக்கு. அந்த பௌதீகம் மட்டும் இல்ல, ஆன்மீக பார்வையுமே கிடையாது அவருக்கு. சோ அவர் வந்து என்ன பண்றாரு, சஞ்சயன் திருப்பி வந்த உடனே கேட்கிறாரு.
சஞ்சயா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப இவங்க 2 பேருக்குள்ள நடக்கிற இததான் வந்து நம்ம பகவத்கீதை ஃபுல்லா பார்க்க போறோம். சோ சஞ்சயன் வந்து 10 நாளுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றத வந்து மகாபாரதத்த போர்க்களத்துல என்ன நடந்ததுன்றத திருதராஷ்டிரருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த எக்ஸ்பிளனேஷன்ல அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல பத்தி தான் வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ அ ஆ இந்த அ அதுல வந்து நெறைய குழப்பங்களுக்கு ஆளாக போறாரு அர்ஜுனன். அத ஒரு இதையும் வந்து நம்ம வந்து கிளியரா கேட்க போறோம். ஆ அர்ஜுனனின் கலக்கமும், மாயையின் தோற்றம், கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனன் வந்து ஒரு சாதாரண ஆ ஒரு நம்ம மாரி ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து எவ்வளவு ஃபோக்கஸ்டா இருந்தாருன்னா, டியூரிங் அந்த சைல்ட்ஹுட் பீரியட்லயே நீங்க பார்த்திருப்பீங்க. கரெக்ட்டா அந்த பேர்டோட ஐஸ் பார்த்து வந்து இது பண்ணியிருப்பாரு. அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி. ஆனா அப்படிப்பட்டவர் இந்த போர்க்களத்துல வந்து என்ன சொல்லுவாருன்னா, என்னால வந்து மனச ஃபோ க கட்டுப்படுத்தவே முடியல. காற்றை கூட நான் கட்டுப்படுத்திருவேன் போல இருக்கு. ஆனா என்னால மனச கட்டுப்படுத்தவே முடியல. ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. ஏன் அப்படி அர்ஜுனன் வந்து சொல்லணும்? எப்ப அவர் வந்து அத்தன பேர் இருக்கும்போது ஏற்கனவே வந்து அவர் வந்து அ சண்டை போட்டுருக்காரு. பீஷ்மர் இவங்களெல்லாம் எதிர்த்து நின்னுருக்காரு. ஆனா இப்ப வந்து திடீர்னு எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயே நான் எப்படி சண்டை போடுவேன்? ஏன் அவர் கலக்கப்படணும் அப்டின்னா, அவர் மூலமா கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுக்கறதுக்காக தான் வந்து கிருஷ்ணர் இவ்வளவு தூரம் வந்து அ அர்ஜுனன் மூலமா ஒரு நம்ம சொல்லுவோம்ல டிராமா பண்றாங்கன்னு. நம்ம ஒரு நாடகம் மூலமா நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறாரு. ஏன்னா அர்ஜுனன் அவ்வளோ ஒரு பராக்கிரமசாலி. அவர வந்து அ அத்தன பேர் முன்னாடி கர்ணன், துரியோதனன், மற்ற அரசர்கள், பீஷ்மர் முன்னாடி கூட அவங்க வந்து சண்டை போட்டு அந்த ம திரௌபதிய வந்து ஆ அ வில் போர்ல வந்து இது பண்ணிட்டு வரும்போது கூட இத்தன பேர் எதிர்த்திருக்காரு. அப்பல்லாம் கவலைப்படாதவர், இப்ப திடீர்னு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு கன்ஃப்யூஸ் ஆகுறதுக்கு காரணம் கிருஷ்ணரோட லீலை. இப்படி நம்மளும் அதே மாரி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு லைஃப்ல வந்து நமக்கு வந்து இருமனம் இருக்கும். இத பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? சரியா? தப்பான்ட்டு நம்மளுக்கு ரொம்ப குழப்பம் இருக்கும். அந்த சமயத்துல நமக்கு வந்து கரெக்ட்டான கைடன்ஸ் இல்ல அப்டின்னாக்கா, கண்டிப்பா நம்ம தவறான பாதையில போயிடும். ஏன்னா நம்மளோட நம்மளோட லைஃப்ல வந்து க கரெக்ட்டான டெசிஷன் இருக்கும். சோ இந்த இதுல வந்து கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. எப்படி நம்ம வந்து சரியான டெசிஷன் எடுக்கணும் அப்டின்னு சொல்றதுக்காக. ஆனா, அவரு ஜஸ்ட் அப்படி அ எப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் சரணடைறாரோ, அ அவர் வந்து கிளியரா சொல்லியிருப்பாரு கிருஷ்ணர். நான் வந்து பகவத்கீதை எனும் ரகசியத்தை சொல்றேன் அப்படின்னு. இது வந்து ரொம்ப ஓப்பன் புக். இருந்தாலும் அவர் ஏன் சொல்லணும்? ரகசியம்னு சொல்லணும். ஏன்னா, ஒரு ஆ வா ஆ ஆ க ஒருத்தருக்கு பாசிட்டிவா இருக்கிறது, இன்னொருத்தருக்கு வந்து நெகட்டிவா இருக்கும். இந்த இதுல நம்ம படிக்கும்போது தெரியும். சோ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாரு, "நான் வந்து ஒரு பகவத்கீதையோட ரகசியத்தை வந்து உனக்கு சொல்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சோ, அம் இந்த அந்த பகவத்கீதையோட இதுல பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை, கரெக்ட்டான ஒரு டிட்டர்மைன்ட் டெசிஷன் எடுக்க முடியாதனால தான் வந்து அவர் வந்து சொல்லுவாரு, "ஓகே என்னோட படைகள கொண்டு போய் 2 தேருக்கும் நடுவுல நிறுத்துங்க. பஞ்சபாண்டவர்கள் ஒரு சைடுல இருப்பாங்க. ஆ கௌரவர்கள் ஒரு சைடு இருப்பாங்க. 2 பேருக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க." அப்போ எப்படி சொல்லுவாரு அப்படின்னா, எப்ப நமக்கு வந்து நான், எனது, மமதை அப்படி தோணுதுன்னு சொல்றோம் இல்லையா? அகங்காரம். அப்போதான் வந்து நம்மளோட ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. சோ, இவர் வந்து சொல்லுவாரு கிருஷ்ணர் கிட்ட, "கிருஷ்ணா 2 போர் படைகளுக்கும் முன்னாடி நடுவுல கொண்டு போய் நிறுத்து. நான் பார்க்கிறேன் யார் யாரெல்லாம் இருக்காங்க. என் கூட சண்டை போடுறதுக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க. எப்ப அவருக்குள்ள வந்து அந்த நான், எனது அப்படின்ற அந்த கர்வம் வந்துருதோ, அப்ப அங்க நமக்கு வந்து தோல்வி தான் நிச்சயம். நம்ம வந்து நம்ம சொல்லணும். கிருஷ்ணர் தான் நமக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. சோ, அவர அந்த முன்மொழிஞ்சு நம்ம எந்த இதுவும் சொல்லணும். அதுக்கு பதிலா வந்து அவர் என்ன பண்ணுவாரு, நான் போய் பார்க்கிறேன். அப்ப ஒரு கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, 25த் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 25த் ஸ்லோகால ஓகேன்னு கொண்டு போய் நிறுத்துவாரு. நிறுத்தின உடனே அவர் எல்லாரையும் பார்க்கிறார். பார்த்தோனே என்னது நம்மளோட தாத்தா, நம்மளோட தம்பிகள், நம்மளுக்கு சொல்லிக் குடுத்த ஆச்சாரியார், குரு அவங்களெல்லாம் எப்படி போடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்றாரு, கலக்கமாயி கீழ விழுந்துடுறாரு. உட்கார்ந்துடுறாரு. என்னால வந்து பண்ண முடியாது. ஒரு டைம்ல என்ன பண்ணிட்டாரு, கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சுட்டாரு. எனக்கு ரொம்ப கன்ஃப்யூஷனா இருக்கு. எத செய்யறது, எத செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. அதனால தயவு செஞ்சு எனக்கு சரியான வழிகாட்டுதல் குடுன்னு சொல்லிட்டு சரணடைறாரு. அப்பதான் வந்து கிருஷ்ணர் வந்து பகவத்கீதைய உபதேசிக்கிறார். அப்ப கிருஷ்ணர் வந்து சொல்லுவாரு, என்னுடைய பக்தனுக்கும், என்னுடைய நண்பனுக்கும் நண்பனுமான அர்ஜுனா உனக்கு நான் சொல்றேன் அப்டின்ட்டு. சோ நம்ம எல்லாராலயும் வந்து பகவத்கீதைய வந்து புரிஞ்சுக்க முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். எஸ் சுப்ரீம் பெர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். இவர் தான் வந்து முழுமையான முழுமையான புருஷோத்தம கடவுள் வந்து கிருஷ்ணர் அப்படின்னு அவர நெனச்சு அவர்கிட்ட சரண்டர் பண்ணால் ஒழிய நமக்கு வந்து பகவத்கீதை
புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ எப்ப கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் வந்து சரணடைறாரோ, அப்ப அவரோட பகவத்கீதைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர். கீதை மகாத்மியம் அப்படின்னா கீதையோட பெருமைகள் என்ன இதோட இதெல்லாம் பார்த்தோம்னா, பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களில் இருந்தும், ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். நம்ம கரெக்ட்டா அத ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து எந்த கஷ்டமும் நமக்கு வந்து எல்லார் மாரியும் பக்தர்களுக்கும் கஷ்டம் இருக்கும், அபக்தர்களுக்கும் கஷ்டம் இருக்கும். ஆனா அதே கஷ்டத்த நம்ம வந்து வேற விதமா எடுத்துக்குவோம். ஓகே, நான் பண்ணின கர்மா இப்ப எனக்கு வருது. அதனால அதோட பிளஸ், மைனஸ் 2த்துமே நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பக்தர்கள் வந்து அத தாண்டி போயிடுவோம். ஆனா அதே பக்தர் இல்லாதவர்கள் அதையே நினைச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? டிப்ரஷன் மத்த எக்ஸெட்ரா நெகட்டிவிட்டிக்கு போயிடுவாங்க. சோ இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். ஆக்சுவலா பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே எதுக்காக எதுக்காக வந்து வ எதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம்? எது பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கோம்னா, ஒரு ஆனந்தம், சந்தோஷமா இருக்கிறது. சந்தோஷம்னா துக்கம் இருக்கும். அது ஆனந்தம் தான் சொல்லணும். பகவான வந்து சச்சித்தானந்தர் அப்படின்னு. எப்பவும் நிரந்தரமாக ஆனந்தமாக இருக்கக்கூடியவர். நம்ம அவர்கிட்ட இருந்து வந்ததுனால, நமக்கும் அதே இதுதான் வரும். நீங்க வேணா எல்லா இதையும் யோசிச்சு பாருங்க. நம்ம எதுக்காக படிக்கிறோம்? ஹையஸ்ட் ஸ்கோர். சரி அத எடுத்தா என்ன உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். அப்பா, அம்மாவ சந்தோஷப்படுத்துறதா இருக்கலாம். நீங்க எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே, இல்ல எந்த ஒரு செயல் செய்தாலுமே, அதோட கடைசி அந்த கடைசி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குது. அதுக்காக தான் வந்து நம்ம இவ்வளவு ஸ்ட்ரைவ் பண்றோம். எதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி, ஓடி உழைக்கிறோம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும். அவங்க சந்தோஷமா இருந்தா நம்மளும் சந்தோஷமா. எதுக்காக நம்ம இத பண்றோம்? ஏன்னா நம்மளும் பகவான் கிட்ட இருந்து வந்ததுனால, அவரு எப்பவும் நித்தியமா ஆனந்தமா இருக்கறதுனால, நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணணும்னு நெனைக்கிறதுனால தான் நம்ம வந்து ஆ அதே அதே குணம் இருக்கு. ஆனா இந்த மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கையில நமக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் கிடைக்க போறது கிடையாது. சோ வாட் இஸ் நெக்ஸ்ட்? அது எதுக்கு பின்னாடி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் அப்டின்னா, ஆ நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைய பத்தி நம்ம இது பண்ணிக்கிறோம். நம்மளோட உடலுக்கு தேவையானதெல்லாம் நம்ம பண்ணிக்கிறோம். ஆனா சம்திங் கால்ட் அஸ் ஆத்மா, சோல். அதுக்காக நம்ம வந்து நம்ம என்ன பண்றோம்? அ கண்டிப்பா அதையும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் நம்ம ஸ்பிரிச்சுவல்க்கு செலவிடணும். டைம் செலவு பண்ணணும். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும், அக்கறையுடனும் ஒருவன் படித்தால், பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். நான் எத்தனையோ 84,00,000 பிறப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு உயிரினம் 84,00,000 பிறப்புகள் எடுக்குது. அதுல ஹையஸ்ட்டா கிடைக்கிறது தான் வந்து மனித பிறப்பு. ஏன்னா நமக்கு தான் வந்து பகுத்தறியக்கூடிய அந்த தன்மை இருக்கு. சோ, நமக்கு வந்து எது சரி, எது தப்பு, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்ற அந்த அறிவு வந்து நமக்கு இருக்கு. அப்ப நான் இவ்வளவு நாள் என்ன பண்ணனோ, அதெல்லாம் வந்து நானு வந்து அ பாவம், புண்ணியம் பாவம்லாம் செயல்படாம போணும்னா, நான் கண்டிப்பா வந்து பகவத்கீதைய வந்து ஆர்வத்துடனும், அக்கறையுடனும் படிச்சா நமக்கு வந்து பகவானோட அருள் கிடைச்சு, நம்ம ஹையஸ்ட் லெவல் போவோம். கீதை மகாத்மியம் வந்து ஆ நம்ம குரூப்ல வந்து ஷேர் பண்ண சொல்லலாம். கோயம்புத்தூரோட ஒரு அ பக்தி யோகம் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்டருக்குமே வந்து கீதை மகாத்மியம் வந்து என்ன அப்படின்றத வந்து குடுத்திருப்பாங்க. அதுல கம்ப்ளீட்டா நம்ம பார்த்தோம்னா, அல்டிமேட்டா அந்த 18 சாப்டர்ஸோட கீதை மகாத்மியம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூர்வ ஜென்ம பாவங்கள ஒழிச்சுட்டு நம்ம எப்படி பகவான் கிட்ட திருப்பி போறது அப்படின்றத பத்தி தான் இருக்கும். கிருஷ்ணர் வந்து அப்படி இல்ல. ஓகே நான் வந்து உன்ன கட்டுப்படுத்தி நீ இப்படிதான் பண்ணணும். அப்படி நம்ம ஏதாச்சும் பசங்க எதனா கேட்டாங்கன்னா, உடனே நம்ம ஸ்ட்ரிக்ட்டா சொல்லுவோம். நோ அத பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவரு அப்படி கிடையாது நம்ம பகவான். அவர் வந்து ஓகே. ஆ உனக்கு வேணுமா? சரி நீ பண்ணு. எப்படி வந்து ஒரு செல்வந்தன் கிட்ட இருந்து அவனோட பையன் வந்து தெரியாம அவங்க அப்பா மேபி அவரோட சொத்தெல்லாம் ஒரு இடத்துல வச்சிருக்காரு. ஆனா பையனுக்கு தெரியல. ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் எப்ப வந்து ஓகே என்னோட அப்பா எனக்காக அது பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், அதே சந்தோஷத்தோட அப்பாவ தேடுறதுல இருப்பானோ, அதே மாதிரி நம்மளோட உண்மையான தன்மை, சுயத்தன்மை என்னன்றது நமக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னாக்கா, இந்த மெட்டீரியலிஸ்டிக் இதுல இருந்து நம்ம கண்டிப்பா மூவ் ஆயி மேல போயிட்டே இருப்போம். கீதையோட மகாத்மியம் இந்த பகவத்கீதையோட அ அ படிக்கிறதோட பெருமைகள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. அதுல வந்து சொல்லியிருக்காங்க. "சர்வோபனிஷத்தோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத்." எல்லா உபனிஷத்தங்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. அதுல ஒரு வந்து பிக்சர் இருக்கும். ஒரு பசு, கன்றுக்குட்டி, ஒரு இடையன். நம்ம எல்லா பகவத்கீதையோட சாரம் தான் வந்து ஆ ஆ ஆ பகவத்கீதை. அந்த பால் கறக்கிற இடையன் தான் வந்து கிருஷ்ணர். யார் மூலமா அந்த இது நடத்துக்குது? கன்றுக்குட்டி தான் வந்து அர்ஜுனன். ஃபைனலா அவங்க கிடைக்கிற அந்த அமிர்தம், அந்த பால் தான் வந்து நம்மளுடைய
ஞானம், தட் இஸ் பகவத்கீதை. சர்வோபனிஷத்தோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வட்ச சுதீர் போக்தாக்தும் கீதாமிருதம் மகத். இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். சோ இதுதான் வந்து நம்மளோட இந்த நம்ம பார்த்த மாதிரி இதுல வந்து 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதுல வந்து 6 சாப்டர்ஸ் அத்தியாயங்களா வந்து பிரிச்சிருக்காங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து அர்ஜுன விஷாத யோகம். நிறைய யோகங்களை பத்தி கிருஷ்ணன் சொல்ல போறாரு. அர்ஜுன விஷாத யோகம் பேர்ல இருந்தே உங்களுக்கு தெரியும் யாரோடது இது. அர்ஜுன விஷாதனா கவலை. கவலை வந்து எப்படி யோகமா மாறும்? யோகம்னா என்னது? பகவானையும் பக்தனையும் எது கனெக்ட் பண்றதோ அதுக்கு பேரு யோகம் இல்லையா? யோக முறை அஷ்டாங்க யோகம் சொல்றோம். பக்தி யோகம் சொல்றோம். என்னது அது? நான் என்ன பிராக்டிஸ் பண்றேன் பகவானை அடையறதுக்கு, நான் என்ன பிராக்டிஸ் பண்றேன் அதுதான் வந்து யோகம். விஷாத யோகம்னா விஷாதன்னா கவலை. அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட கவலையான யோக முறை. அது எப்படி கவலை வந்து யோக முறையா ஆகும் அப்படின்னாக்கா, நமக்கு ஒரு கஷ்டம் வந்தாதான் நம்ம சொல்லணும், கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? சொல்றோம் இல்லையா? கண்டிப்பா. நமக்கு மார்க்ஸ் கம்மியாயிட்டாலோ, இல்ல நமக்கு வந்து ஒரு வேலை தேடி போறோம், அங்க வேலை கிடைக்கல. நம்மள விட கம்மியா இருக்கவங்களுக்குலாம் வந்து ஹையஸ்ட் போஸ்ட் குடுக்குறாங்க. அப்ப வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், கடவுளே ஏன் நமக்கு வந்து இப்படி நடக்குது அப்படின்னு, இல்லையா? அதனாலதான் இது வந்து அர்ஜுனனின் கவலை. அந்த கவலை வந்து எப்படி அர்ஜுனரையும் பகவானையும் கனெக்ட் பண்றது அப்படின்றத படிக்கிறது தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர். அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனின் கவலை. ஓகே. சோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். திருதராஷ்டிரோட பிள்ளைகள் தான் வந்து 100 கௌரவர்கள். ஒரே ஒரு பெண் இருப்பாங்க. அவங்கள பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் இல்ல இதுல. பஞ்சபாண்டவர்கள் அவங்களுக்கு வந்து ஹெட் வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து சொல்லுவாரு. ஏன்னா 2 பேருமே வேணும் அவருக்கு. கௌரவர்களும் வேணும், பஞ்சபாண்டவர்களும் வேணும். அப்ப வந்து நான் ஒரு பக்கம் தனியா நிராயுதபாணியா இருக்கேன். இன்னொரு பக்கம் என்னுடைய பூர படைகளும் இருக்கு. நீங்க வந்து 2த்துல எது வந்து செலக்ட் பண்ணிக்க. அது ஒரு பெரிய கதையே இருக்கு. நம்ம பின்னாடி படிப்போம். எப்ப நமக்கு டைம் இருக்கோ அப்ப நெறைய பார்க்கலாம். அப்போ வந்து துரியோதனன் கிட்ட வந்து உடனே சொல்லிருவாரு. நான் வந்து உங்களோட எல்லா படைகளும், போர் வீரர்களும் எனக்கு வரட்டும்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்குவாரு. ஆனா அர்ஜுனன் வந்து என்ன சொல்லுவாரு, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க இருந்தா போதும். கிருஷ்ணர் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்குவாரு. ஏன்னா இது வந்து தர்ம கஷேத்திரம் இல்லையா? கிருஷ்ணர் அப்ப அவர் வந்து கிருஷ்ணர் மட்டுமே இருந்தா போதும்னு நினைக்கிறாரு. அப்படிப்பட்டவரை கிருஷ்ணர் விடுவாரா? அவர் கண்டிப்பா வந்து ஜெயிப்பார். அதனாலதான் வந்து ஆஹ் கிருஷ்ணர் வந்து பஞ்ச பாண்டவர்கள் கூட இருக்காங்க. இங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். துரியோதனன் வந்து சண்டை போடணும்னு ஒரு ரொம்ப மூர்க்கமா இருக்கார். ஆனா வந்து அர்ஜுனர் வந்து என்ன பண்றாருன்னா, ரொம்ப கவலைக்கிடமாக வந்து ஆ அ மனசு நொந்து வந்து இந்த இந்த சாப்டரோட எண்ட்ல பார்ப்போம் நம்ம. அப்படியே உட்கார்ந்துருவாரு. என்னால வந்து இவங்க கூட போர் புரிய முடியாது அப்படின்னு. திருதராஷ்டிரர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, சஞ்சயன் கிட்ட வந்து கேட்பார். என்னுடைய அ ம அ பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் வந்து குருக்ஷேத்திரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா கேட்பார். என்னுடைய பிள்ளைகள். அவர் தான் பெரியவர் இல்லையா? அவரோட தம்பி இல்ல. அப்ப தம்பியோட பிள்ளைகள பார்க்க வேண்டியது அவரோட கடமை இல்லையா? ஆனா அவரே என்ன பண்றாரு? பிரிச்சு பேசுறாரு. இதுல இருந்து அவரோட மனம் வந்து ரொம்ப குறுகிய மனமா தெரியுது. அவர வந்து கேட்பார். என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவர்களுக்கு அப்பயே வந்து அவர் வந்து பிரிச்சு பேசுவார். சோ ஒரு பக்தன் வந்து என்ன பண்றான்? பக்தனுக்கு வந்து இரக்க குணம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப எதிர்த்தாப்புல இருக்கிற அ போர் வீரர்கள பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப இரக்க குணத்தோட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் வந்து சொல்றாரு. என்னால இவங்க கூடலாம் போர் புரிய முடியாது. நான் இவங்கள கொன்னுட்டேன்னா அவங்களோட ஃபேமிலிலாம் என்ன ஆகும்ன்னு சொல்லிட்டு அவர் வந்து கஷ்டப்பட்டு உட்கார்ந்திருக்காரு. அதே சமயத்துல துரியோதனன் என்ன பண்றான்னா, ரொம்ப குரோதமாக என்ன பண்றாரு, துரோணாச்சாரியர்ட்ட போய் சொல்றாரு. அங்க பாருங்க உங்களுக்கு உங்களோட சீடர்கள பாருங்கன்னு சொல்லிட்டு குரோதமா வந்து சொல்றாரு. ஆ திருதராஷ்டிரர் வந்து என்ன பண்றாரு, என்னோட பிள்ளைகளும், பாண்டவர்கள் பிள்ளைகளும் என்ன பண்றாங்கன்னுட்டு வந்து பிரித்து பார்க்கிறாரு. சோ ஒரே காட்சிக்கு ஒவ்வொருத்தவங்களும் வந்து டிஃபரெண்டான தாட்ஸோட இருக்காங்க. ஓகே. இதுதான் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. யாராச்சும் ஸ்லோக வாசிக்கிற இன்ட்ரஸ்டட் டிவோட்டீஸ் இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஸ்லோகம் வாசிக்க? ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேம் நான் பண்றேங்க மேம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ப்ளீஸ் பண்ணுங்க மாதாஜி. சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகா.
धृतराष्ट्र उवाच ஹரே கிருஷ்ணா. धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेद யுயுத் युयुत्स्व मामगा पाण्डवस्सैव किमुकुर्वत सञ्जय. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. பிரியா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ திருதராஷ்டிர வாச்சா, திருதராஷ்டிர வந்து கேட்கிறாரு. இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் தான் வந்து அவர் கேட்டிருக்காரு. இது மட்டும்தான் வந்து 700 ஸ்லோகத்துல அவர் சொன்னது வந்து ஒரு ஸ்லோகம் மட்டும்தான். தர்மக்ஷேத்ரே குருஷேத்ரே. தர்மக்ஷேத்திரம் அப்படின்னா நிறைய பயஸ் ஆக்டிவிட்டிஸ் வந்து அங்க நடந்திருக்கு. உலகத்தோட சேமத்துக்காக முனிவர்கள்லாம் நிறைய அங்க வந்து தர்மம் மட்டும்தான் இந்த இடத்துல நிலை பெறணும் அப்படின்ட்டு அவங்க வந்து நிறைய யாகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுவார். சோ திருதராஷ்டிரக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்துரும். ஏன்னா அது ஏற்கனவே தர்மக்ஷேத்திரம். அப்ப அங்க தர்மம் மட்டும்தான் நிலைநாட்டப்படும். இங்க நீங்க பாப்பீங்க, இங்க பாருங்க, சஞ்சயன், திருதராஷ்டர். சஞ்சயன் போர்க்களத்துல என்ன நடந்ததுன்றத வந்து அவர் வந்து சொல்வார். நமக்கு டவுட் வருது, ஏதாவது டவுட் வருது அதுல, சஞ்சயன் எப்படி 10 நாளுக்கு முன்னாடி இருந்ததை வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் லிசன் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் எப்படி 10 டேஸ்க்கு முன்னாடி நடந்ததை சொல்றாருன்னு ஏதாச்சும் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இவர் வந்து சஞ்சயன் வந்து வியாசதேவரோட சீடர். அதனால அவருக்கு வந்து அந்த பிளெஸிங்ஸ் இருக்கும், 3 இருக்கும். அவர் வந்து ஒரு வரம் கொடுத்திருப்பார். உனக்கு ஏற்கனவே நடந்து முடிந்ததை வந்து பார்த்து சொல்லக்கூடிய வரம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அந்த வரத்தின் மூலமா தான் வந்து இப்ப சஞ்சயனுக்கு வந்து 10 நாளுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றத திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ திருதராஷ்டிரர் கேட்கிறாரு, தர்மம் நிலைநாட்டப்படக்கூடிய அந்த இடம் குருக்ஷேத்ரே, அந்த இடத்துல வந்து என்னுடைய பிள்ளைகளும் பாண்டவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு அவரே வந்து அதுல வந்து பிரிச்சு காட்டுறாரு. ஏன் அப்படி கேட்கணும்? அவருக்கு வந்து கண்டிப்பா சொல்லலாம் இல்லையா, என்னோட பிள்ளைகளை தான் ஜெயிக்கணும் அப்படின்னுட்டு. பட் அவருக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ஓகே, ஏன்னா வந்து நம்ம பண்றது தப்பு அப்படின்றது வந்து அவருக்கு தெரிந்ததுனால அவருக்கு வந்து டவுட் வந்துருச்சு. அததான் வந்து இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன பண்ணாங்க சஞ்சயனே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ரொம்ப ஆர்வத்தோட கேட்கிறாரு அத. ஓகே. சோ இதுல வந்து அதுதான் பிரித்து பிரித்து ஆளப்படுது. தர்மக்ஷேத்திரம் ஒரு புனிதமான இடம், பால் புனிதமானது. நீங்க பாத்தீங்கன்னா இங்க திரிந்து போறது. அவர் வந்து என்னுடைய பிள்ளைகளும் பாண்டவர்களோட பிள்ளைகளும் அப்படின்னு வந்து பிரிச்சு பேசுறாரு. தன்னுடைய பிள்ளைகளை மட்டும் ரொம்ப உயர்வா வந்து நினைச்சுக்கிறாரு. மாமகா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய், என்ன நடந்ததுன்றது சொல்லு அப்படின்னு வந்து கிளியரா கேட்கிறாரு. இந்த இதுல பாத்தீங்கன்னா பஷ்யேதாம். பானுபிரியா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மேம். எஸ் பிரபுஜி, ப்ளீஸ் பிரபுஜி. ஒவ்வொருத்தங்களும் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பிரபு. பாஷ்யேதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரிய மகாதிம்சமும் இவ்யூடாம் த்ரூபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ணா. சோ கௌரவர்கள் பாண்டவர்கள் 2 பேருக்குமே வந்து குரு வந்து துரோணாச்சாரியார் தான். சோ துரோணாச்சாரியார் கிட்ட போய் துரியோதனன் வந்து கேக்குறான், என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய கதை இருக்கு. துருபதானா என்ன, அதுக்கு ஒரு பெரிய கதை. ஆசிரியரேன்னு சொல்லி அவர் சொல்றாரு, அதுக்கு ஒரு கதை. இது எல்லாமே வந்து லெவல் 2ல நம்ம ரொம்ப டீடைலா படிப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் உங்களுக்கு. இதுல என்ன அப்படின்னா ஜஸ்ட் சுருக்கமா நம்ம பாத்துடலாம். இதுல துரோணாச்சாரியருக்கு அந்த குருகுலம் பண்ணும்போது துருபதன் அப்படின்ற ஒருத்தரும் வந்து 2 பேரும் ஒரே இதுல போய் அவங்க வந்து குருகுலத்துல இருக்காங்க. அப்ப துருபதன் வந்து ஒரு அரசன், துரோணாச்சாரியார் வந்து ஒரு பிராமணர். சோ அவர் சொல்லுவாங்க, அந்த குருகுலம் எல்லாம் முடிஞ்சு போகும்போது துருபதன் சொல்வார், உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் எனக்கு வந்து கேளு இன் ஃபியூச்சர்ல அப்படின்ட்டு. அப்ப இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒரு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து துரோணாச்சாரியர் வந்து ஒரு டைம்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு. பிராமணர் இல்லையா, அவங்க போய் பிக்ஷையும் எடுக்க முடியாது, சண்டையும் போட முடியாது, அந்த மாதிரி இருக்கிறாரு. அப்ப வந்து அவர் போய் ஓகே, அவங்களோட துரோணாச்சாரியோட வைஃப் வந்து சொல்லுவாங்க, நீங்க போய் உன்னோட ஃப்ரெண்ட் ஒரு தடவை பாத்துட்டு வாங்க, அவர் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காருலன்ட்டு. அப்ப துருபதன் கிட்ட போகும்போது துருபதன் இப்ப வந்து கிங் ஆயிட்டாரு. கிங் ஆனதுனால அந்த தலைக்கணம். சோ அவர் என்ன பண்றாரு, இவரை ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. அவமானப்படுத்தி அனுப்பிச்ச உடனே
அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் துரோணாச்சாரியருக்கு. அப்ப சொல்லுவாரு, நான் உன்னை திருப்பி என்னுடைய சீடர்கள் மூலமாக வந்து உன்னை ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய இந்த அகங்காரத்துக்கு ஒரு முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரோணாச்சாரியார் வந்து கோவமா வந்துடுறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்பவுமே ஒரு ஸ்டாட்டிக்கான ஒரு இதுல இருக்கணும். ஒரு டைம் நமக்கு எதனா கிடைக்கும்போது, நம்ம சொன்ன வாக்க வந்து காப்பாத்தணும். அவர் சொன்ன மாரி அந்த வாக்க காப்பாத்திருக்கணும் இல்லையா? அவர் காப்பாத்தல. துருபதன் காப்பாத்தல. அதுபோல அ எப்பவுமே வந்து ஒரு ஒரே மாதிரியான நிலையில இருக்கணும். சில சமயம் வந்து அ நமக்கு ஒண்ணு கிடைச்சுச்சுன்றதுனால நம்ம ரொம்ப பெரிய ப்ரவுடாவோ, ஒண்ணும் இல்லன்ட்டு சோகமாவோ அந்த மாரி இருக்கக்கூடாது. இவங்க வந்து என்ன பண்றாரு துருபதன், ஒரு மன்னன் ஆனதுனால துரோணாச்சாரியோட அந்த சொன்ன வார்த்தைகள வந்து மீறினார். அவருக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணல. அவர அவமானப்படுத்தி அனுப்பிச்சுட்டார். அப்ப வந்து துரோணாச்சாரியார் என்ன பண்றாரு, அ அவரோட அவரோட சீடர்கள் தான் இந்த 100 து துரியோதனர் கௌரவர்களும், பஞ்சபாண்டவர்களும். அதுல அர்ஜுனன் வந்து ரொம்ப சிறப்பா அவர் வந்து எல்லா கலைகளையும் வந்து கத்துக்கிறார். அப்ப அர்ஜுனன் மேல அவருக்கு எப்பவுமே ஒரு பாசம் இருக்கும், துரோணாச்சாரியருக்கு. அப்ப இப்ப அதனால துரியோதனனுக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு. இப்ப சண்டை போடுறதுக்காக நிக்கிறாங்க. அந்த பாசத்தோட நீங்க வந்து அ சண்டை போடாம இருக்கக்கூடாது அப்படின்றத இன்சிஸ்ட் பண்றதுக்காக தான் வந்து அவன் வந்து இந்த வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? குத்தி காட்டி பேசுறதுன்னு அந்த மாரி அவர் சொல்லுவாரு. இங்க பாருங்க, என் ஆசிரியரே, அ என் ஆசிரியர், என்னோட டீச்சர், அப்படின்னு அவர் யூஸ் பண்றாரு. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவங்க சொல்லும்போது அதோட என்ன மீனிங்ல அவங்க சொன்னாங்க அப்படின்ற மாரி. இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையே. அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவர்கிட்ட 11 அ அக்ஷோஷைனி இருக்கு. அவங்க கிட்ட 7 தான் இருக்கு. இருந்தாலுமே இவர் என்ன சொல்வாருனாக்கா, பெரிய படைன்னு அவங்கள பார்த்து சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன தெரியுதுனாக்கா, ஹி இஸ் நாட் ஹேவிங் கான்ஃபிடன்ஸ். நம்ம வந்து வெற்றி பெறுவோன்ற கான்ஃபிடன்ஸ் இல்ல. டவுட் தான் இருக்கு அவருக்கு. உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான புத்திசாலித்தனமான சீடர்னா, அப்ப எனக்கு வந்து புத்திசாலித்தனம் இல்ல அப்படின்றத அவரே ஒத்துக்கிறாருன்ற மாரி. சோ துருபதாவின் மகன் யாரு அப்படின்னாக்கா, துரோணாச்சாரியர் இப்படி சொல்லி என்ன பண்றாரு, அர்ஜுனன கூப்பிட்டுட்டு அர்ஜுனன் நல்லா ட்ரெயின் பண்றாரு. அர்ஜுனன் போய் துருபதன வந்து அ வில் போரிட்டு அவர வந்து கைது பண்ணி கொண்டு வந்துடுறாரு. அப்ப வந்து துரோணாச்சாரியார் சொல்லுவாரு, "வேண்டாம் எனிஹவ் அவர் என்னோட ஃப்ரெண்டும் கூட. அதனால எனக்கு ஒரு அ அவரோட அரசாங்கத்துல கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அவருக்கும் கொஞ்சம் குடுக்குறேன்." அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அ அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பிச்சுடுறாரு. எனிஹவ் துருபதனுக்கு இது பெரிய அவமானம் இல்லையா? அவர் சொன்ன மாதிரி ஒரு சீடர தயார் பண்ணி, அந்த சீடர் மூலமா அவர வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு. அப்ப துருபதனுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துரும். துரோணாச்சாரியார எப்படியாச்சும் திருப்பி ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மகாபாரதம் பார்த்தீங்கன்னா, இதுதான் திருப்பி திருப்பி நடக்கும். நான் ரிவெஞ்ச் எடுக்கணும் துரோணாச்சாரியார அப்படின்னுட்டு அப்ப வந்து நான் ஒரு யாகம் வளர்ப்பேன். அந்த யாகத்துல இருந்து ஒரு பையன் வருவான். அந்த பையன் மூலமா வந்து துரோணாச்சாரியார வந்து நான் கொல்லப் போறேன் அப்படின்ட்டு அது உலகளாவிய உண்மை. எல்லாருக்குமே தெரியும் அது. அப்ப துருபதன் வந்து அர்ஜுனன் வந்து சண்டை போட்டு அவர வந்து த தோல்வி அடைய செய்யும்போது, துருபதன் வந்து யோசிச்சாராம். எனக்கு மட்டும் ஒரு பெண் இருந்ததுன்னா, இவனுக்கு தான் வந்து நான் கல்யாணம் பண்ணி குடுப்பேன். இவன் தான் எனக்கு மருமகனா வேணும்னு அவர் மனசுல நினைப்பாராம். அந்த நினைப்புக்காகவே நமக்கு வந்து துருபதன் பையன் திருஷ்டத்யும்னன் அப்படின்னு பேரு. அவர் வந்ததுக்கு அந்த யாகம் வளர்க்கிறாரு. அதுலருந்து திருஷ்டத்யும்னன் வருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் திரௌபதி அதுலருந்து தான் வராங்க. அதனால இப்ப வந்து எல்லா துருபதனின் பையன் திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியார் கொல்லப் போறாருன்றது தெரியும். தெரிஞ்சுமே என்ன பண்ணுவாருன்னா, துரோணாச்சாரியார் கிட்ட திருஷ்டத்யும்னன் வரும்போது, எல்லா கலைகளையுமே கற்றுக் குடுப்பாராம். அதுதான் வந்து உண்மையான பிராமணனோட குணம். பிராமணன் என்ன பண்ணணும் அப்டின்னாக்கா, மற்றவர்கள வந்து பகவானோட ஆ எப்படி பகவான அடையணும், எ தன் அ ரொம்ப அ எளிமையாகவும், உண்மையாகவும் இருக்கணும். இவர் மூலமா தான் எனக்கு அ அ மரணம் நிகழப்போதுன்னு தெரிஞ்சுமே என்ன பண்ணுவாரு அவரு, எல்லா கலையுமே வந்து துருபதனுக்கு சொல்லிக் குடுப்பார். அது துரியோதனன் இப்ப சுட்டி காட்டுறான். நீங்க கற்றுக் குடுத்தீங்க இல்லையா? துருபதனோட பையன். அவன் பாருங்க எவ்ளோ பெரிய திறமையா பெரிய படைய வச்சிருக்காரு அப்படின்றத அ சுட்டி காட்டுறாரு இங்க துரியோதனன். அந்த மாரி பண்ணலாமா? ஒரு லீடரா இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி ஒருத்தவங்கள கஷ்டப்படுத்துற மாரி பேசக்கூடாது. ஏன்னா, இப்ப நான் லீட் பண்றேன். அப்ப வந்து எனக்கு கீழ இருக்கவங்களையும் நான் வந்து சாட்டிஸ்ஃபைடா கொண்டு போணும். அப்ப இந்த இது 19 ஸ்லோகா யார் படிக்கிறீங்க? யாராச்சும் படிங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிங்க. படிக்கலாம். படிங்க. ஹரே கிருஷ்ணா. சகோஷோதார்த்தராஷ்டிராணம் ஹிருதயானி வியதரத் நபஸ்ச பிருதிவீம் சைவ துமுலோ தியானோ நாதயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி.
சோ அதுல அந்த கண்டினியூஷன் பாத்தீங்கன்னாக்கா, பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஆக்சுவலா அந்த இதுல பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியார வந்து அவர் கடிந்து சொல்றாரு. அடுத்து சொல்வாரு, பீஷ்மர வந்து நம்ம எல்லாரும் பக்கபலமா இருந்து அவர வந்து பத்திரமா காப்பாற்றணும். பீஷ்மர் வந்து எவ்வளவு பெரிய அ ஒரு எவ்வளவு பெரியவரு. அவர்தான் வந்து இந்த இந்த இவங்களோட அரசாங்கத்துக்கே அவர்தான் வந்து பக்கபலமா இருப்பாரு. ஆனா துரியோதனன் வந்து என்ன சொல்வாருனாக்கா, பீஷ்மர வந்து நம்ம வந்து எல்லாரும் பத்திரமா ஆ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப உடனே என்ன பண்ணுவாரு, சங்கொலி எடுத்து ஊதுவார், ஒலிப்பார் பீஷ்மர். அத அத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த பகவத்கீதையோட இதுக்கு முந்தின ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். எல்லாரும் வந்து அலர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு. ஆனா எங்கேயுமே வந்து பாண்டவர்களோட இதயங்கள் சிதறி போற மாதிரி அந்த சங்கொலி இருந்துச்சுன்னு சொல்லியே இருக்காது. ஆனா இவங்க பஞ்ச பாண்டவர்கள் அவங்களோடது முடிஞ்ச உடனே சங்கொலி எல்லாம் முடிஞ்ச உடனே, இப்ப ஆப்போசிட் சைட்ல இருந்து அவங்க வந்து முழக்கம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் பண்ணும்போது அந்த சங்கொலி எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, வானமும் பூமியும் நடுங்குற மாதிரி இருந்துச்சாம். ஏன்னா அவர்கள் எல்லாம் அதர்மம் பண்ணவங்க. அவங்களுக்கு முன்னாடி எதுக்கு தர்மம் வந்து இறங்கி போணும். அதனால வானமும் பூமியும் நடுங்குற மாரி இருந்துச்சு. அது மட்டும் இல்ல திருதராஷ்டிரனோட மகன்களுடைய இதயங்கள் வந்து சிதறி போயிட்டாம். பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. சோ இதெல்லாம் வந்து சைன் தட் அவங்க வந்து டிஃபீட் பண்ண போறதில்ல அப்படின்றது வந்து ஒரு சைன் இது. சோ இந்த இதுல பார்த்தீங்கன்னா, அவங்க வெற்றி பெறதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மக்ஷேத்திரம். அந்த இடம் வந்து ஒரு தர்மம் மட்டும் தான் நிலைக்கக்கூடியும். ஏன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நெறைய முனிவர்கள் வந்து அங்க யாகம் பண்ணியிருக்காங்க. உலகத்தோட நல்பயனுக்காக அவங்க நெறைய யாகங்கள் பண்ணியிருக்காங்க. சோ அந்த இடம் வந்து தர்மக்ஷேத்திரம். தர்மம் தான் நிலைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாம, ஆ அர்ஜுனன் இருக்கிற இந்த தேர் பார்த்தீங்கன்னா, இது தெய்வீகமான தேர். இது தேர் வந்து கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி தேவர். அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பரிசளிச்சிருப்பாரு இந்த தேர். அது வந்து 8 திக்கும் போகும். எந்த சைடு வேணாலும் அர்ஜுனனோட அந்த தேர் போகும். அது அதோட பிளஸ் பாயிண்ட். அதுவும் இல்லாம ரொம்ப வெளிச்சமாகவும், பிரகாசமாகவும் இருக்குமாம். அதனால எந்த அநீதி, தவறான இதுவும் அவர்கிட்ட வர முடியாது. அடுத்து அவங்களோட சங்கநாதம். சங்கநாதத்துல நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரோ, மற்ற பஞ்சபாண்டவர்களோட முழக்கங்கள் பார்த்தீங்கன்னா, ஆ திருதராஷ்டிரோட பிள்ளைகளோட இதயத்தை வந்து சுக்கு நீரா ஆக்குற மாதிரி நம்ம பார்த்தோம். சங்கநாதம். காண்டீபம். காண்டீபம் வந்து நம்மளோட சிவபெருமானோட அருளால வந்து அர்ஜுனனுக்கு வந்து காண்டீபம் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்ல, அவர் வந்து சொல்லியிருப்பாரு, "மாதவா" அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஸ்லோகம் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தீங்கன்னா. மா அப்படின்னாக்கா லக்ஷ்மி. சோ லக்ஷ்மியின் கணவரே அப்படின்ட்டு. அப்போ எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்கதான் வந்து லக்ஷ்மி இருப்பா. லக்ஷ்மி அம்மா எங்க இருக்காங்கோ அங்க கண்டிப்பா வந்து வெற்றி இருக்கும். சோ இதெல்லாம் வந்து சைன் ஆஃப் விக்டரி ஃபார் பாண்டவாஸ் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஓகே. அதுல பார்த்தீங்கன்னா, ஆ 1.28 அந்த ஸ்லோகால பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சொல்லுவாரு, "எனக்கு இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப கவலையா இருக்கு. இரக்கம், ரொம்ப அதிகமான இரக்கம். ஆ நான் இவங்க கூட சண்டை போட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது? அதுல எனக்கு வந்து ஒரு இன்பமும் கிடையாது. இன்பமின்மை. நான் எங்கேயாச்சும் சண்டை போட்டேன் அப்படின்னா, ஒரு வெற்றி எனக்கு கிடைச்சதுன்னா, அத நான் யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும். ஆனா நான் இப்படி எல்லாரையுமே கொன்னுட்டேன்னா, எனக்கு யார்கிட்ட போய் நான் ஷேர் பண்ணுவேன்? எனக்கு இதுல கண்டிப்பா சந்தோஷமே கிடையல. இதுக்கு நான் அவங்க கையாலேயே நான் வந்து இறந்து போயிடுறேன் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனன் சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாவச்செயல். அந்த அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் ஏன் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காக வந்து இத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாவச்செயல். ஏன் வந்து பாவச்செயல்ன்னு சொல்றாருன்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இத்தன பேர நான் கொன்னுட்டேன்னா நெறைய பேருக்கு வந்து தா மகன் இருக்க மாட்டான், தந்தை இருக்க மாட்டான். அந்த குழந்தைங்கலாம் என்ன ஆவுறது? இது ஒரு பெரிய பாவம் இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா, நமக்கு வந்து துரியோதனன் கூட தான் வந்து பிரச்சனை. ஆனா இங்க மற்ற எல்லாரும் அவனுக்காக சண்டை போட வரும்போது, நான் எல்லாரையும் கொல்லும்போது அது வந்து ஒரு பெரிய பாவச் செயல். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, குடும்ப பாரம்பரியம். குடும்ப பாரம்பரியம் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நான் ஆண்களை எல்லாம் கொன்னுட்டேன் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பெரியவங்க வேணும் இல்லையா? கண்டிப்பா. நம்ம எது சரி, எது தப்புன்னு சொல்றதுக்கு. நமக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளோட பாட்டி, தாத்தா அவங்க கிட்ட தான் கேட்போம். சோ இங்க பாத்தீங்கன்னா, சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே போர் புரிய வந்திருக்காங்க. அப்ப இந்த பெரியவங்களெல்லாம் நானு கொன்னுட்டேன்னா, அவங்களோட பாரம்பரியம் வந்து என்ன ஆகும்? பெண்களுக்கு வந்து நெறைய தவறுகள் நடக்க சான்சஸ் இருக்கு. அவங்க மூலமா வரக்கூடிய குழந்தைகள் வந்து அகைன் அது வேற டிஃபரண்டான சமுதாயமா மாறிடும்.
பாரம்பரியமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்றாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இருமனம். நான் இத பண்ணினா எனக்கு நல்லது கிடைக்குமா? கெட்டது கிடைக்குமா? நான் ஏன் இந்த மாரி போர் புரியணும் அப்படின்னுட்டு அவர் வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லா இருக்காரு. சோ இந்த 5 காரணங்கள் சொல்லி அவர் என்ன சொல்றாரு, "நான் சண்டை போட மாட்டேன் கிருஷ்ணா. என்னால முடியாது" அப்படின்னு சொல்லிட்டு வில்லெல்லாம் கீழ போட்டுட்டு உட்கார்ந்துடுறாரு. அததான் வந்து நம்ம பார்க்கிறோம். நம்மளோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 46 ஸ்லோகா இருக்கு. எத்தன ஸ்லோகா இருக்கு? 46 ஸ்லோகா இருக்கு. சோ இவர் என்ன பண்றாரு, ரொம்ப ஆர்வமா அர்ஜுனன் சொல்றாரு, 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் என்ன நிறுத்துங்கன்னு சொல்றாரு. நிறுத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, 2த்தையும் பார்த்துட்டு இந்த மாரி, ஐயோ! நான் இந்த மாரி சண்டை போட மாட்டேன் அப்படின்னு. இத எப்ப சொல்றாரு? போர்க்களத்துல வந்து சொல்றாரு. அப்பதான் வந்து 2ண்ட் சாப்டர்ல இருந்து தான் நம்ம வந்து பார்க்க போறோம். கிருஷ்ணரோட என்ன சொல்லப் போறாங்க அப்படின்னுட்டு. சோ இந்த சாப்டர்ல அவங்க எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? என்னால கண்டிப்பா சண்டை போட முடியாது அப்படின்னுட்டு வில்லெல்லாம் வச்சுட்டு அப்படியே கீழ உட்கார்ந்துடுறாரு. சோ இந்த 5 காரணங்கள். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். சோ இதே மாரி நம்மளும் கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல எப்பயாச்சும் ஒரு தடவ டைலமால இருந்திருப்போம். இத செய்யலாமா? வேண்டாமா? அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நமக்கு கரெக்ட்டா கிருஷ்ணர் மாரி ஒரு கைடன்ஸ் இருந்தது அப்படின்னாக்கா, கண்டிப்பா நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல சக்சீட் ஆவோம். ஹரே கிருஷ்ணா. சோ, நான் சொன்ன மாரி இந்த 5 காரணங்கள சொல்லி அவர் என்ன பண்றாரு? சண்டை போட மாட்டேங்கிறார். இதுதான் வந்து அவரோட கவலை. விஷாத யோகம். அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட கவலைக்கு இதுதான் காரணம். படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, யாராச்சும் இன்ட்ரஸ்டட் கேண்டிடேட் படிங்க டிவோட்டி. நான் படிக்கலாமா மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेमं दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुहं च परिशुष्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். இந்த ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது நம்மளோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இங்க கிளியரா சொல்றாரு. நம்மளும் இதே மாதிரி கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்போம். எப்ப நம்ம எக்ஸாமுக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு இன்டர்வியூக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னாலும் அந்த இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கண்டிப்பா வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். உடல் நடுங்கும், ட்ரை ஆயிடும், லிப்ஸ் எல்லாம் ட்ரை ஆயிடும், தொண்டையெல்லாம் வந்து வறண்டு போன மாதிரி இருக்கும். சோ அதெல்லாம் வந்து இங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அப்ப நமக்கு வந்து இது புக்ல இருக்குது. ஆனா நம்மளோட லைஃப்லயும் நம்ம பாக்குறோம். நம்ம சொல்லுவோம்ல, ஏன் நான் பகவத்கீதையை படிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ அதுதான் இருக்கு பகவத்கீதையில. அப்ப நம்மளோட ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கண்டிப்பா பகவத்கீதையில இருந்து கிடைக்கும். அதனாலதான் வந்து நம்ம இது பண்ண படிக்கணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் வருது, எனக்கு உடல்லாம் நடுங்குது, இவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் எப்படி வந்து சண்டை போடுவேன் அப்படின்றத வந்து அவர் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கலாமா? ஒரு நிமிஷம் மாதாஜி. அவர் 5 காரணங்கள் சொன்னாங்க இல்லையா? அதோட ஸ்லோகம் மட்டும் தான் நம்ம பார்க்கிறோம். இரக்கம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்பமின்மை. சொல்லுங்க. படிங்க. ஹரே கிருஷ்ணா. न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनम् आहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. அவரே சொல்றாரு. அதை நம்மளோட சொந்தக்காரங்களையே நான் கொன்னுட்டு அதுல எனக்கு என்ன நன்மை கிடைக்க போறது? அ இதுல கிடைக்கிற வெற்றிய வச்சு நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ண விரும்புவேன்? அதனால வந்து எனக்கு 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 இந்த இதுல வந்து கொஞ்சம் கூட இன்பம் என்றதே கிடையாது. எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல கிருஷ்ணா. அவரு ரேஷனல் சொல்றாரு. நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஸ்கூல் போல, இல்ல காலேஜ் போல அப்படின்னாக்கா, அதுக்கு ஒரு ரேஷனல் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் இல்லையா? நான் பண்றது வந்து கரெக்ட்ன்றத வந்து நம்மள ரேஷனலைஸ் பண்ணிக்கிறோம். சோ 3 அவர் சொல்றது வந்து பாவச் செயல். படிங்க மாதாஜி, பிரபுஜி யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. पापं येवाश्रये तस्मान् हत्वैतानादतायिनः तस्मान्नार्हात्वयं हन्तुं तार्तराष्ट्रान् च पाण्डवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव.
ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. அவர் சொல்றாரு, இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. பாவத்தை பண்ணினோம்னா நம்ம நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது சகதியில வந்து கல் எடுத்து அடிச்சா அது நம்ம மேலதான் விழும் அப்படின்னுட்டு. சோ அத அவர் வந்து எடுத்துக்கிறாரு. அவர் சண்டை போட வேணான்றதுக்கு எத்தனை ரேஷனல் சொல்றாருன்னு பாருங்க. சோ பராக்கிரமசாலி அர்ஜுனரே அப்படின்னா நம்ம வந்து ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங். நம்ம அப்ப எவ்வளவு கதை சொல்லுவோம். அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே அவர் இங்க யூஸ் பண்றாரு. மாதவா, இங்க பாருங்க மாதவான்னு யூஸ் பண்றாரு. மா அப்படின்னா லக்ஷ்மி மா. சோ லக்ஷ்மியோட கணவரே அப்படின்னு. சோ ஏன் அப்படி சொல்லணும்? அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து மஸ்கிஃபை பண்ண பாக்குறாரு கிருஷ்ணா. சோ இந்த கொலைலாம் இவங்களெல்லாம் கொண்டு எனக்கு வந்து என்ன கிடைக்க போகுது? இதுல எனக்கு ஒரு இன்பமும் கிடைக்கல அப்படின்றத வந்து யாருமே இல்லாதப்ப நான் யார்கிட்ட போய் என்னோட இன்பத்தை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதனால எனக்கு சண்டை போட இஷ்டம் இல்ல. சண்டை போட இஷ்டம் இல்லன்றதுக்கு 5 காரணங்கள். குடும்ப பாரம்பரியம் வந்து ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. யாருன்னா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முடிக்கணும். யதி மம பிரதி यदि मम प्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः तार्तराष्ट्रारणे हन्युस् तन्मे क्षेमतरं भवेत्. ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्ण. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். எவ்வளவு தூரம் அவர் சரண்டர் ஆயிட்டாரு பாருங்க. சோ ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் வந்து இவங்களால இறந்தாலும் எனக்கு ஒன்னும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால எனக்கு வந்து இவங்களெல்லாம் நான் கொன்னுட்டு அப்புறம் அவங்களோட ஃபேமிலிக்கு அவங்க எல்லாம் இல்லாம போச்சுன்னா அவங்களோட குடும்ப பாரம்பரியமே வந்து குழந்திடும். பெண்களை வந்து காப்பாற்றுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் பாத்தீங்கன்னா வளரும்போது அப்பா அம்மா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவர், வயதான காலத்துல மகன். அப்ப நம்ம யாரோ ஒருத்தர் வந்து சார்ந்து இருக்குன்றத விட நம்மள அவங்க ப்ரொடெக்ட் பண்றாங்க அப்படின்ற அர்த்தத்துலதான் நம்ம எடுத்துக்கோம். அப்ப இங்க எல்லா ஆண்களும் இந்த மாதிரி நம்ம போர்க்களத்துல கொண்டுட்டோம்னா அவங்களோட ஃபேமிலி என்ன ஆகுறது? அவங்கள லேடிஸ வந்து யார் பாதுகாக்கிறது? அப்படி நம்ம அவங்க வேற வேற ஆண்களோடயோ இல்ல இந்த மாதிரி தவறான இது போச்சுன்னா அவங்களோட பாரம்பரியமே வந்து சீர்குலைந்து விடும் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு இங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. संजय उवाच एवम् उक्त्वार्जुन संख्ये रथोपस्थ उभाविशत् विसृज्य शरं चापं शोकसंविघ्नमानसः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது நம்மளோட ஃபர்ஸ்ட் சாப்டரோட லாஸ்ட் ஸ்லோகா. இதுல வந்து சஞ்சயன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி டயலாக் எல்லாம் பேசி முடிச்சிட்டாரு அர்ஜுனர். என்னால சண்டை போட முடியாதுன்றத சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? வில்லையும் அம்புகளையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அவரை வந்து ரதத்துல அமர்ந்து விட்டார். அது மட்டும் இல்லாம அவரது மனம் வந்து ரொம்ப சோகத்துல மூழ்கி உள்ளது அப்படின்றத வந்து சொல்றாரு. இந்த ஃபுல் 1 சாப்டரும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரும் இருக்காரு, அர்ஜுனரும் இருக்காரு. நம்ம இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் ஆக்சுவலா? ஒரு 2 மினிட்ஸ் கொஞ்சம் இன்டராக்ட் பண்ணலாம். நீங்க இந்த இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க? எல்லாரும் உங்களோட இதை ஷேர் பண்ணலாம். ஒன்லி 2 மினிட்ஸ். ஏன்னா 8:00 ஆயிடுச்சு. எனக்கு வந்து கரெக்டா அந்த டைம்ல வந்து முடிக்கணும். என்ன நம்ம இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நமக்கு என்ன புரிஞ்சுது? ஆனந்தராஜ் பிரபுஜி, அருணா மாதாஜி, அருண் பிரபுஜி. எஸ் மாதாஜி. பிரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொன் பிரியா மாதாஜி. இந்த ஃபுல் 1 சாப்டர்ல என்ன உங்களுக்கு புரிஞ்சதுன்றத சொல்லுங்க. பிரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ம். கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நட்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இருக்கிற நட்பு எங்க? அதுல அந்த நட்பு நம்ம எங்க பார்த்தோம்? எந்த ஸ்லோகால பார்த்தோம்? அவங்க நம்ம வந்து இந்த ஸ்லோகா பார்த்துட்டு இருக்கப்போ அவங்க 2 பேரும் ரொம்ப ஓப்பன் டைப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் அனந்தராஜ் பிரபுஜி. அனந்தராஜ் பிரபுஜி, அருண் பிரபுஜி, பாஸ்கர் பிரபுஜி எல்லாருமே பேசலாம். ஹரே கிருஷ்ணா. அபிராமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகன்ல வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா கிட்ட சரணடைறத பத்தி பாத்துக்க முடியுது.
ஓகே. இன்னும் ஆனா அவர் சரண்டர் ஆகல. இங்க என்ன சொல்லியிருக்காரு? வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நான் சரணடைறேன்னு சொல்லவே இல்ல. கிருஷ்ணா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு ஏதாச்சும் சொல்லேன் அப்படின்றது வந்து நாளைக்கு தான் வரும். சோ அத நீங்க இன்னைக்கே சொல்லிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. வேற வேற என்ன நம்மளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாக்குறோம்? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாஸ் லிசனிங் குவாலிட்டி. எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. அதான் ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த 46 ஸ்லோகா இந்த ஃபுல் சாப்டர்ல பாத்தீங்கன்னா அர்ஜுனனோட கவலை ஆனா அவர் பாட்டு சொல்லிட்டே இருக்காரு. கிருஷ்ணர் எங்கேயாவது பேசினாரா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல? கிருஷ்ணர் எங்கேயாவது பேசினாரா? எங்கேயுமே பேசல. 25th ஸ்லோகா பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த சைகை மூலமாவே சொல்லுவாரு. ஏன்னா இவர் சொல்லுவாரு 2 ரதத்துக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணா நான் பாக்குறேன். என்னோட சண்டை போட யாரெல்லாம் வந்திருக்கு அந்த மமதையோட அவர் சொல்லுவாரு. நான் எனது என்னுடைய அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அந்த 25th ஸ்லோகால பார் அப்படின்னு சைகை மூலமா காட்டுவார். பார் உன் கூட சண்டை போட யார் யார் வந்திருக்காங்கன்ற பாருன்றது சைகை மூலமா. ஆஹ் பகவான் உவாச்சு அப்படின்னு வரவே வராது. சைகை மூலமா வந்து காட்டுவார் அப்படின்னு தான் வந்து போட்டிருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே சூப்பர் மாதாஜி. சோ அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அவர் வந்து டு பி அ மென்டர் ஆர் த லீடர் என்ன பண்ணணும் நமக்கு வந்து பேஷன்ஸ் இருக்கணும். அவரை ஃபுல்லா விட்டார் நீ எல்லாத்தையும் சொல்லுப்பா உனக்கு என்ன தோணுதோ சொல்லுப்பா அப்படின்ட்டு. சோ அர்ஜுனன் வந்து நிறைய ஸ்டோரி சொல்லிட்டே இருக்காரு. இது அதால என்னால பண்ண முடியாது எதுல அது ஒரு பெரிய ரேஷனலே சொல்றாரு இல்லையா? சோ ஆனா கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே ஹிடன் அட்டர் இவன் சிங்கிள் வேர்ட் அப்படியே அவரை வந்து அப்சர்வ் பண்ணிட்டே இருக்காரு. இது வந்து நமக்கு வந்து டேக் ஹோம் மெசேஜ் மாதிரி எப்பயாச்சும் நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளமோ இதா இருந்ததுன்னா நிறைய விஷயத்துல வந்து நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்றது ஆப்போசிட் பர்சன் வந்து என்ன சொல்றாங்கன்றத வந்து நம்ம முதல்ல உள்வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பேசணும். அவங்களோட ஸ்ட்ரெஸ் முதல்ல ரிலீவ் ஆகட்டும். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம். ஓகே ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது மாதாஜி? பிரபுஜி, ஆனந்த பிரபுஜி, அருண் பிரபுஜி, கோவிந்த பிரபுஜி, கோவிந்தராஜ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. யாராவது ஒரு பிரபுஜி பேசுங்களேன். கோவிந்தராஜ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே அர்ஜுனன் ஏன் போர் புரிய விரும்பவில்லை என்பதை தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. கரெக்ட் கரெக்ட் பிரபுஜி. ஏன் போர் புரிய விரும்பவில்லை? அந்த 5 குணங்கள் இன்பமின்மை, இரக்கம், வெரி குட், குடும்ப பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியம், பாவச் செயல். வெரி குட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒண்ணு ஸ்லைட்ல இருக்கே இருமனம். இருமனம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரிபோல் சூப்பர். ஓகே ஹரே கிருஷ்ணா. சோ ஐ திங்க் வித் திஸ் நம்மளோட இந்த சாப்டர் வந்து முடியுது. ஒரு ஜஸ்ட் சம்மரி கிளிம்ஸ் பாத்துருவோம். நம்மளுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 46 ஸ்லோகாஸ் இருக்கு. திருதராஷ்டிரர் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகால கேக்குறார். 700 ஸ்லோகால திருதராஷ்டிரர் வந்து ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறார். அது வந்து அதுல முக்கியமா வார்த்தைன்னா கிம் அகுர்வத சஞ்சய என்னுடைய பாண்டவர்களுடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க. அப்ப வந்து அவருக்கு வந்து அவரோட மனமே ரொம்ப குறுகியதா இருக்கு அப்படின்றது வந்து அது மூலமா புரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா துரியோதனனோட பயம் வந்து எந்த ஸ்லோகால தெரியுதுன்னா 2வது ஸ்லோகால இருந்து 11 ஸ்லோகா வரைக்கும் துரியோதனோட பயம். ஏன்னா அவர் போய் துரோணாச்சாரியரை வந்து தன்னோட ஆசிரியர் இருந்தாலுமே அவர் வந்து என்ன பண்றாருன்னா வஞ்ச புகழ்ச்சி அணியில வந்து அவர் பேசுவார். எனதருமை ஆசிரியரேன்னுவாரு, பிராமணரேன்னு சொல்லுவாரு. சோ அவர் வந்து வஞ்ச புகழ்ச்சி. ஏன்னா பிராமணர்கள் வந்து சத்திரிய குணத்தோட போரிட மாட்டாங்க அப்படின்றத வந்து சுட்டிக்காட்ட நினைப்பாரு. அதனால 2ல இருந்து 11 ஸ்லோகம் வரைக்கும் அவர் வந்து பேசியிருப்பார். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட பயம் தெரியும். மகதீம் சம்மூம் அப்படின்றது வந்து முக்கியமான வார்த்தைகள். அடுத்து பாத்தீங்கன்னா 12வது ஸ்லோக்ல இருந்து 19வது ஸ்லோகம் வரையும் சங்குகள் வந்து முழங்குதலை பத்தியே போட்டிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் யார் யார் என்னென்ன சங்குகள் வந்து முழங்குறாங்க அப்படின்னு. அப்ப வந்து கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சசன்யம் அப்படின்ற வந்து சங்க வந்து இது பண்ணிருப்பாரு. நம்ம அடுத்தடுத்த லெவல்ல பாத்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டோரி இருக்கு. நமக்கு வந்து 1 hourல முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நிறைய பார்க்க முடியல. அந்த பாஞ்சசன்யம்ன்ற சங்கு எப்படி வந்தது கிருஷ்ணர் கிட்டன்றதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. சோ அதை வந்து அவர் பண்ணுவாரு. ஒவ்வொருத்தவங்களும் யார இது பண்றாங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா ஹிருதயானி வியதார அப்படின்னாக்கா பாண்டவர்கள் முழங்கும் போது துருதராஷ்டிரோட பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து இதயம் வெடிக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பயம் வருதுன்றத பாக்குறோம். 20வது ஸ்லோகத்துல இருந்து 27வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனின் கவனிப்பு. அவர் வந்து சொல்லுவாரு
கிருஷ்ணா என்னை கொண்டு போய் 2 படைகளுக்கு நடுவுல நிறுத்து, நான் யார் யார் வந்திருக்காங்கன்னு பாக்குறேன்ற ஒரு இதுல பேசுறாரு. 25வது ஸ்லோகம் வந்து சைகை மூலமாகவே வந்து கிருஷ்ணர் வந்து காட்டுவார். பாருப்பா யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருப்பா, உன்னோட பீஷ்மர் இருக்காரு, துரோணாச்சாரி இருக்காரு, சைகை மூலமாவே காட்டுவாரு. அது மட்டும் இல்லாம அத எல்லாம் ஒவ்வொருத்தரையும் அவர் பாப்பாரு. இவர் வந்து என்னோட அப்பாவோட நண்பராச்சே, அவர் ஆப்போசிட் சைடுல இருக்காரு அப்படின்ட்டு ஒண்ணா வந்து அர்ஜுனன் பாப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் அப்படின்றது வந்து முக்கியமான வார்த்தைகளா நம்ம பாக்குறோம். 28வது ஸ்லோகால இருந்து 46 ஸ்லோகம் வரைக்கும் அதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் போராடாததற்கான காரணங்கள் பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. 5 காரணம் சொன்னார் இல்லையா, அதுதான் வந்து நம்ம இதுல பாக்குறோம். அப்பிரதிகாரம் அசஸ்திரம் அப்படின்றது வந்து முக்கியமான வார்த்தையை நம்ம இங்க கவனிக்கிறோம்.